மாக்கரி வியூஸ்க்கு வணக்கம். நான் அர்ச்சனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் பக்கத்துல உள்ளூர் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கிராமத்துல தான் இருக்கோம். இங்க வந்து நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, பச்சையம்மாள் அந்த அக்காவை தான் நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கோம். அவங்க வந்து பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண ஒரு பெண்மணியா இருந்தாலும், அவங்க செஞ்சிருக்க செயல்கள் அப்படின்னு பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். அக்கா, வாங்க மேடம். வணக்கம். அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் மேடம். நீங்க எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கிறேன். இது ஃபுல்லா நீங்க போயிட்டு வந்த ஷோ இதெல்லாம்? இது எல்லாமே நான் போயிட்டு வந்தது தான். அது இது ஃபேனா நீங்க? ஆமா, விஜய் சார் ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுல இருந்து. அதனால அது மட்டும் ஒரிஜினல் கிடையாது, சும்மா டூப்ளிகேட் போட்டோ. மற்றதெல்லாம் நீங்க ஷோக்கு போயிட்டு வந்தது? ஆமா. எப்போல இருந்து வேலை பார்க்க தொடங்குனீங்க, எங்களுக்கு அப்படியே சொல்ல முடியுமா? அப்பா அம்மாலாம் யாரும் இல்லை எனக்கு. என்னை அக்கா தான் தூக்கி வளர்த்தாங்க. அங்கே எத்தனை நாளைக்கு அக்கா வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சித்தப்பா பையன் அண்ணன் வந்து அங்கே கல்கோரையில் வேலை பார்த்துருந்தாரு. நான் அவர் சும்மா பார்க்கறதுக்காக தான் அந்த ஊருக்கு வந்தேன். எங்கள் அண்ணன் தான் சொல்லிச்சுன்னு நீங்கள் இருக்காத, கிளம்பு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் கேட்கல. எங்கள் அண்ணன் வச்சேன், இவன் சும்மா நம்மள எங்கன்னா போன்னு தொத்தினே இருக்கிறான், நம்ம அவங்க வீட்டுக்கு வரது பிடிக்கல பார்க்குறேன் அப்படின்னு நினச்சிட்டேன் நான். அவன் என்ன காரணத்துக்காக சொன்னான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாமலே போயிடுச்சு. ஒரு குழந்தைக்கு ஒன்று உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. என்ன பண்ணோம், குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா, காசு இருந்தால் ஒரு 200 ரூபாய் கூடனா, நாங்கள் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு குழந்தைய போய் பார்த்துன்னு வரோம் அப்படின்னு சொன்னோம். குழந்தை ஒன்றாவது நீங்கள் வாரின ஜல்லி இன்னும் அப்படியே கிடக்குது. வண்டி மேலே வண்டி வந்துன்னு கிடக்குது. சக்கை வேற ஏற்றணும். முதல்ல ஜல்லியை வருங்க, குழந்தைக்கின்னு போய் வளர்த்திட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். நாங்களாம் அதேமாரி குழந்தைக்கின்னு போய் கரை மேலே யானை கட்டி அங்கே போட்டோம். ரொம்ப ஹைட்டாக இருக்கும். அப்புறமா உள்ளே போயிட்டு ஜல்லி வரனேக்கிறோம். ரொம்ப நேரம் அழுதுகினே இருந்தான். ரொம்ப நேரம் அழுதுனே இருக்கிறானே, இன்னும் குரல் கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்னன்னு குரலே கேட்கலக்கா அப்படின்னு. அதுங்காட்டி அந்த வண்டி ஓட்டுறவங்களாம் என்ன பண்ணாங்க, கொஞ்ச நேரம் நாங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்கம்மா, நாங்கள் சாப்பிட்டு வந்துடுறோம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், மேலே கரை மேலே ஏறி வரோம். குழந்தை அழுவே இல்லைன்னு உள்ளே போயிட்டு யானை இப்படி நீக்கிட்டு இப்படி பார்த்தாக்கா குழந்தை படுத்துனே இருக்கான். அப்படியே இந்த வழியாக ஃபுல்லாக எறும்பு தான் முச்சுன்னு இருக்கு. ஏக்கா குழந்தை என்ன ஆச்சுன்னு தெரிலக்கா, ஏக்கா குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு தெரிலக்கான்னு போய் தூக்குறான். அப்படியே தலைக்கையே தங்கிச்சு. அவன் இறந்துட்டுக்கிறான், எங்களுக்கே தெரியவே இல்லை. அந்த அழுது உடம்பு சரி அப்படியே உடம்பு சரியில்லாமனால அப்படியே வெயிலுக்கு அதுக்கும் அப்படியே குழந்தை ஹீட்லேயே இறந்துட்டானா என்னன்னு இறந்துட்டுக்கிறான். அப்போவே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே தூக்கிட்டு அப்படியே உட்காந்து அழுகுறோம். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னாக்கா, நாங்கள் இங்கே யாருன்னா இறந்துட்டாக்கா நம்ம வீட்டாண்ட பூ மாலை அந்த மாதிரி தான் எடுத்துன்னு வந்து கட்டி போடுவோம். அங்கே வந்து நாங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாததுனால எருக்கும் பூ மாலை கட்டி குழந்தைக்கு போட்டு அங்கேயே போச்சோம். அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு கூட நாங்கள் அங்கே கல்கோரையிலே இருக்கும்போது. எந்த வருஷம்னா எனக்கு சரியா தெரியலைங்க மேடம். இப்போ நீங்கள் வேலை பார்த்த இடம் எங்கே இருக்கு? இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும். 20 கிலோமீட்டர். ஓகே, போக முடியுமா இருப்பாங்க? இப்போ இந்த இடத்த பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு? உங்களுக்கு அந்த பழைய ஞாபகங்கள் தான் வந்து. இங்கே தானே கல் வச்சோம், இந்த பெரிய பள்ளம், அப்படியே இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்கும். அப்படியே நம்ம இந்த இடத்துல இப்படிலாம் கஷ்டப்பட்டோமே, இங்கேருந்து நம்ம மீண்டு வர முடியாம அப்படின்ற கஷ்டம் மட்டும் அப்படியே மனசுக்குள்ள வலியா இருந்துனே இருந்துச்சு. இங்க பூண்டு செடி ஒண்ணு இருக்கும், அந்த இதோ இருக்கு. இந்த பூண்டு செடி இந்த மஞ்சள் கலர்ல ஒரு தாத்தா பூக்குமே, அந்த அப்படியே அப்படியே முட்டிட்டு அந்த சாறு ஊத்திட்டு அந்த செடி வச்சு ஒரு துணிக்கடை போட்டு கட்டுருவோம். அதுதான் அதுதான் எங்களோட வைத்தியம். இப்பெல்லாம் ஹாஸ்பிட்டலே அதிகமா போறோம். ஹாஸ்பிட்டலே போனதே இல்லைங்க மேடம். ஹாஸ்பிட்டல்னா நாங்க அதை திரும்பி கூட பார்த்தது இல்லை, அப்படி சொல்லலாம். அப்படி போனதே கிடையாது. அவரு கல்லு மட்டும் உடைக்க சொல்ல மாட்டாரு எங்க ஓனர். அவரோட கைனி வேலைலாம் செய்யணும். களை பறிக்கிறது, நடுத்து, கலக்கா புடுங்கிறது, இந்த வேலை. அந்த மாதிரி என்ன பண்ணாங்க, ஒரு குடும்பம் நம்மளால இருக்கவே முடியல, நம்ம இந்த குடும்பம்லாம் ஏன் பார்த்துன்னு இருக்கணும், நம்ம தப்பிச்சு ஓடிடணும் சொல்லிட்டு தப்பிச்சே ஓட்டாங்க ஒரு குடும்பம். அவங்கள கார் வச்சு அவங்க வீட்டாண்ட போய் தேடி கண்டுபிடிச்சிட்டுன்னு வந்துட்டாரு. கார்ல இட்டுன்னு வந்து செம்ம அடி அடிக்கிறாரு. கொஞ்சம் நஞ்சு மணி அடியில் அவ்வளோ அடி அடிக்கிறாரு. அதெல்லாம் பார்த்தோன்னே எங்களுக்கு அங்கேருந்து வெளியே வரணும்னு ஒரு பயம் கூட இல்லாம போயிடுச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எத்தனை மணிக்கு எழுந்துச்சுப்பீங்க நீங்க? காலையில ஒரு 5 மணி 6 மணி போல எழுந்துச்சுப்போம். ஏஞ்சி சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்வோம். நாங்கள் வந்து சாப்பாடு வந்து ஒரு வேளை சாப்பாடு கூட சரியான முறையில் சாப்பிட முடியாது. இன்னைக்கு கஞ்சி தான்,
சோறு ஆக்குறது நேற்று ஆக்குறோமா இல்லை நைட்டு ஆக்குற கஞ்சி இருந்துச்சுனாக்கா அதுவே காலைல மதியம் 2 வேளையும் அதுவே வச்சுப்போம். அந்த பொருள்லாம் வாங்குறதுக்கு அதெல்லாம் போயிட்டு வருவீங்க? வாரம் ஆனாக்கா ஒரு குடும்பத்துக்கே 200 தான் சம்பளம் தருவாரு. அதுல நாங்க அரிசி வாங்குறதா இல்ல குடும்பத்துக்கே 200 ரூபாவா? ஒரு குடும்பத்துக்கே 200 தான் தருவாங்க. அது எப்படி பத்தும்? அதுல என்ன பண்ண முடியும்? ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம். அங்க பக்கத்துலயே ஒரு கடை ஒண்ணு இருக்கும். அந்த கடையில போயிட்டு அரிசி மட்டும் வாங்கிப்போம். அன்னைக்குன்ற நாள்ல ஒரு நாள் மட்டும் அந்த 100 ரூபாய் வச்சு எதனா பதார்த்தம் எதனா வந்து அன்னைக்கு ஆக்கிரமா தான். மிச்ச டைம்லாம் கஞ்சி தான் குடிப்போம். எங்க வாழ்க்கையிலேயே நாங்க ஒரு காரமாவும் ஒரு குழம்பாவும் வச்சு சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப கஷ்டமா இருக்கும் அதெல்லாம். யாரும் கேட்க மாட்டாங்களே அவரை எதுக்கு? கேட்டாக்கா தான் ஓனர் அடிக்கிறாங்களே. நீங்களே வெளியில இருந்து கூட யாருமே வந்து கேட்க மாட்டாங்க. யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. ரொம்ப பயமா இருக்கு எங்களுக்கு ஓனரை பார்க்கும் போதெல்லாம். ஒவ்வொரு முறையும் பயம்தான் வருது மனசுல. அந்த அளவுக்கு. கல்யாணம் எப்படி நடந்துச்சு? கல்யாணம் வந்து அங்க இருந்தோம். நாங்க ஓனர் என்ன பண்ணிட்டாரு, இவங்க 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாக்கா இவங்க ஒரு ஜதியாயிடுவாங்கல்ல, ஒரு குடும்பமா கணக்கு கட்டலாம்ல. அப்பதான் இவங்க 2 பேரும் வெளியே போக மாட்டாங்க, இங்கே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஓனரே இந்த இலவசம் கல்யாணம் வந்து 33 குடும்பத்துக்கு அந்த நாள்ல கல்ச்சர் திட்டத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அங்க பக்கத்துல ஒரு ஊரு, அது என்ன ஊருன்னு சரியா தெரியல. அந்த ஊர்ல போயிட்டு 33 ஜதைக்கு கல்யாணம் பண்ணாங்க. அதுல நாங்களும் ஒருத்தவங்க. கவர்மெண்ட்டே பண்ணி வச்சுது அந்த கல்யாணத்தை. அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு பாய் தலைக்காணி அவங்களே மரம் செடி இதெல்லாம் கொடுத்தாங்க. எங்களுக்கு கல்யாணம் பண்ண புதுசுல எங்க மாமியார் அங்க வந்து தப்பிச்சு வந்துட்டாங்க வெளியே. வந்த உடனே அவங்க கடனும் உங்க கல்யாணத்து கடனும் நீங்க தான் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு எங்க ஓனர். அவர் யாரு? உங்க ஹஸ்பண்ட் என்ன தெரிஞ்சவங்களா இல்ல சொந்தத்துல வருமா? சொந்தக்காரெல்லாம் இல்ல, அங்க ஒருத்தவங்க இருந்தாங்க. கல்யாணம் பண்ணி வச்சாங்க. சரிண்ணா கல்யாணம். ஆனா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவருக்கும் என்ன பிடிச்சிருந்துச்சு. போடுறதுக்கு ட்ரெஸ் வந்து அது போய் வாங்கிட்டு வருவீங்களா இல்ல என்ன கிடைக்குதோ அதுதானே? நாங்க அங்க போட்டு இருக்கிறது வரைக்கும் அதுவே போட்டுன்னே இருப்போம். கிழிஞ்சு போயின்னே இருந்தாலும் கிழிஞ்சு போந்து தான் போட்டுன்னே இருப்போம். அது வேற வழி இல்லைல்ல, நாங்க வேற எங்கேயும் போய் வாங்க முடியாது இல்ல, அதனால அது அப்படியே போட்டுன்னே தான் இருப்போம். ரொம்ப சிரமமா இருக்கு அதெல்லாம். ரொம்ப நினைக்கணும் இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அதெல்லாம் நினைக்கும் போது. இந்த பரதேசி படம் தானே, அந்த காப்பி தூளோட பறிப்பாங்க. அதுல பாருங்க சொல்லுவார்ல, நீங்க என்கிட்ட தான் வேலை பார்க்கணும், மத்தெல்லாம் போகவே கூடாது. அவரு போய் அவரு பசங்க வந்து அவங்க பொண்டாட்டிலாம் எல்லாருமே வந்துருவாங்க அந்த இடத்துல. அவர் அடிமையாயிடுவாங்களா, அந்த மாதிரி தான் இருந்தோம். நம்ம படத்தெல்லாம் நம்மளோட கதைகள்லாம் எங்கேயாவது சேர்த்து வச்சு போடுறாங்க, தெரிஞ்சு வச்சு படம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்களே நினைச்சுப்போம். ஆனா அது அவங்க கதையா யோசித்து எடுக்கிறாங்கல்ல, கரெக்டான விஷயம் அவங்க மனசுல தோணி இருக்கு பாருங்க மேடம். அந்த டைரக்டருக்குலாம் இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க யோசித்து போட்டிருக்காங்க. அது பெரிய விஷயமா இருக்கு எங்களுக்கு. இங்க இருந்து நம்ம வெளியே போக மாட்டோமா, ரொம்ப கஷ்டமா இருக்கே, நம்ம காலத்துக்கும் நம்ம இங்கே தான் இருக்க போறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் அழுது இருக்கோம் நாங்க. அப்போ ஒருத்தர் எங்களை மாதிரி ரிலீஸ் ஆனவருது, அவர் வர்றாரு அந்த பக்கம் வந்து, என்னம்மா எத்தனை வருஷமா நீங்க இங்க வேலை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நாங்க கடற்கரைனா இவ்வளோ வருஷமா கணக்க கூட தெரியாது அப்படின்னு சொல்லி நாங்க எல்லாரும் உட்காந்தோம். அப்புறமா எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. வாரம் ஆனா 200 ரூபாய் தான் சம்பளம் வாங்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரொம்ப குறைஞ்சான கூலியாக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு என்ன சொன்னாருனாக்கா, நீங்க நல்லது கெட்டதுக்கெல்லாம் போறீங்களா அப்படின்னு. அதான் ஒரு கல்யாணத்துக்கு சாகுது, எதுக்கும் போறது இல்லைண்ணா அப்படின்னு சொன்னோம். அவர் என்ன பண்ணாரு, நான் போயிட்டு அரசாங்க அதிகாரிகிட்ட சொல்லி உங்களை இங்கேருந்து எப்படின்னா மீட் எடுத்துன்னு போகிறத பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நம்ம எல்லாம் பண்ணோன்னா எங்கள் ஓனர் எதுனா பண்ணிடுவாரு, அதெல்லாம் பண்ண மாட்டாரு, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க அவங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் நாங்கள் எல்லாம் கல்குவாரில் வேலை பார்த்துனுக்கிறோம், கல்லு பாலத்தூர்ல. எங்கள் மேஸ்திரி வந்து எல்லாரும் ஓட்டுருங்கன்றார். நாங்கள் ஏன்னா ஓடணும், நாங்கள் என்ன நான் தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்கணும். இல்லை நீங்கள் ஓட்டுருங்க, நான் சொல்கிறத கேளுங்கன்னா ஏன் இங்கேயே உட்காந்துக்கிறீங்க, ஓட்டுருங்க அப்படின்னாரு. அப்புறமே நாங்கள் போவே இல்லை. அங்கே அதுங்காட்டியும் போலீஸார்லாம் வந்து ஃபுல்லாக அந்த பல சுற்றி ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு உடனே அப்பெல்லாம் எங்களுக்கு அரசாங்க அதிகாரினா யாருன்னே தெரியாது. ஒரு மேடம் ஒருத்தவங்க இறங்கி நடந்து வராங்க, ஒரு சார் ஒருத்தர் அவங்களுக்கு கொடை பிடிச்சின்னு வர்றாரு. வந்தோடனே அந்த போலீஸ் சார்ட்ட சொன்னார், இவங்க தான் ஆர்டிஓமா, போயிட்டு அவங்க கிட்ட உங்க குறைங்கெல்லாம் சொல்லி அழுவுங்க அப்படின்னு சொன்னாரு. போனோடனே எல்லாரும் காலில் விழுந்துட்டோம். எங்களை இங்கேருந்து எப்படின்னா கூட்டின்னு போயிடுங்க மேடம், வாரம் ஆனால் 200 ரூபாய் சம்பளம் தராங்க அப்படின்னு. ஒரு குழந்தை ஒன்று நாங்கள் வேலை பார்த்தோன்னே இருந்துச்சு பாரு, அந்த குழந்தை ஜெல்லி வர சொல்ல இந்த கை அப்படியே வெட்டிச்சு, துண்டா வேண்டுச்சு.
துண்டா விழுந்துச்சு அந்த கல் அறுத்து. அது பில்லடி மாரி இருக்கும் அந்த கல்லெல்லாம், அப்படியே துண்டா விழுந்துச்சு. அதை பார்த்துட்டு உடனே நீங்க எல்லாரும் வேனில் இருங்க, மற்ற பேரை நம்ம ஆர்டி ஆஃபீஸுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க மேடம். அதை பார்த்தோன்னே அவங்க எங்களை ஏற்றிட்டாங்க வண்டியில. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு சாமான் கூட ஒரு பொருள் கூட எடுக்கல, எல்லாமே அவங்களே அந்த வேன்ல வச்சு ஏற்றினாங்க. எங்க கூட ஒரு போலீஸ் சார்லாம் வந்தாங்க. வேன்ல போயினே இருக்கோம். அந்த போலீஸ் சார் சொல்றாரு, உங்க ஓனர் வீட்டாண்ட இட்டுன்னு போறோமா வாங்கன்னோடனே எங்களுக்கு தட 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 தடன்னு வந்துச்சு. ரொம்ப பயமா சொன்னாங்களோ, சும்மா சொல்றாரு, ரொம்ப பயமாயிடுச்சு. ஆனா அந்த ரூட் அந்த வழி தான் போறோம். அந்த வழி பஸ் எல்லாம் பார்த்தா ஓனர் ரூட்டை பூட்டி வச்சிரு. அவன் எங்கேயோ பூட்டின எங்கேயோ ஓட்டான், இல்லைன்னா வச்சுக்கேன் உடனே அவனை அரெஸ்ட் பண்ணியிருப்போம். நான் சொல்றதுன்னா நீங்க பயப்படாதீங்க அப்படின்றாரு. எனக்கு செம்ம பயமாயிடுச்சு. அப்புறமா அங்க இட்டுன்னு போயிட்டு ஆர்டி ஆஃபீஸ் உள்ள விட்டாங்க. விட்டவுடனே போனவுடனே எங்கள் வாழ்க்கையிலே மறக்க முடியாத சந்தோஷம் இது. போனவுடனே எல்லாருக்கும் பிரியாணி வாங்கி கொடுக்குறாங்க. பார்த்தவுடனே எல்லாரும் ஒவ்வொன்று அழுவுதுங்க. எங்கள் ஆளுங்களாம் ஏன் அழுவுறீங்கன்னு கேட்டேன். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் காரம் உப்பு இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை, இன்னைக்கு முதல் முறையாக பார்க்குறோம். அது பார்க்கும்போது எங்களுக்கு அழதான் வருது கண்டி, எங்களுக்கு வேறு எதுவும் சொல்ல. இது வந்து நாங்கள் ஒரு கஷ்டத்துக்காக அழுவலை, எங்களோட சந்தோஷத்துக்காக நாங்கள் அழுகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அழுவ ஆரம்பிச்சிச்சுங்க. அதுக்கப்புறம் எல்லாரையும் தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்து ஆர்டிஎம் மேடம் தான் பண்ணாங்க. ரிலீஸ் சர்டிஃபிகேட் அடித்து எங்கள் கையில் கொடுத்து 1000 ரூபாய் கையில் கொடுத்தாங்க. ரிலீஸ் சர்டிஃபிகேட்டு 1000 ரூபாய் கையில் கொடுத்துருந்தா சொன்னாங்கன்னா, உங்கள் ஓனர் வந்து கேட்டால் நீங்கள் என்ன சொல்லணும், எனக்கும் உனக்கும் வாங்கின கடன் எப்போ அடைஞ்சு போச்சு, நீ எனக்கு காசு தரணும் கண்டி, நான் வந்து உனக்கு காசு தரணும்னு அவசியம் கிடையாதுன்னு தைரியமாக பேசணும். யாருக்கும் கை கட்டி பதில் சொல்லக்கூடாது. நீங்கள் எவ்வளோ தைரியமாக பேசுகிறீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா நீங்கள் ஒவ்வொரு முறையும் அப்படியே அவர் கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்கன்னாக்கா நீங்கள் தான் திரும்ப திரும்ப அடிமையாக போகணும். அதை மனசில் வச்சுக்கின்னு நீங்கள் வாழுங்க, உங்களுக்கு எந்த உதவி வந்தாலும் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரோட எடுத்துன்னு வந்து விட்டாங்க. அந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் அந்த மேமோட பேர் ஞாபகம் இருக்கு? மேமோட பேர் மட்டும் சரியா தெரியல, ஆனால் ஃபோட்டோ மட்டும் வச்சிருக்கேன். அவங்க ஃபோட்டோ வச்சிருக்கீங்க. நீங்க அதுக்கப்புறம் நீங்க சில பேர் கூட்டிட்டு வந்தீங்கல்ல, அது எப்படி நடந்துச்சு? ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, ஐடி கார்டு, அதோட வீட்டு பட்டா, இந்த வீட்டுக்கு எல்லாத்துக்கும் மனு கொடுத்தேன். எல்லாமே 1 மாசம் 1.5 மாசத்துல அப்படி கிடைச்சது. இதெல்லாம் நம்மளே பண்ணிக்கிறோமே, நம்மள மாரி கொத்தடிமையே மாட்டின்னுக்கிறாங்கல்ல, அந்த மக்களையும் நம்ம மீட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்துச்சு மனசுல. 2014 வந்து RBL சங்கம் ஒன்று ஆரம்பிச்சோம். கொத்தடிமையில இருந்து மீட்கப்பட்ட மக்களுக்கான மறுவாழ்வு நல சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சோம். இன்னைக்கு அந்த சங்கத்துல 2000 பேருக்கு மேல உறுப்பினர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு தாம்பரத்துல ஒரு கேஸுக்காக போயிருந்தேன் நான். அதான் ஃபர்ஸ்ட் கேஸ் நான் ரிலீஸ் பண்றதுக்காக அவங்கள மீட் எடுக்கிறதுக்காக போறேன். எப்படி தெரியும் யாரு உங்ககிட்ட சொன்னது? எங்களை மாதிரி ஆளுங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த இடத்துல எங்க கொட்டா போட்டுன்னு இருக்காங்க, இந்த இடத்துல அங்க தங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது நாங்க அதை பாக்குறோம்ல, அவங்கள பார்த்தோன்னே கொஞ்சம் கண்டுபிடிச்சிருவோம் நாங்க. எப்படி கண்டுபிடிப்பீங்க? எங்களை மாதிரி இருந்தாங்க மேடம். எப்படி இருப்பாங்கன்னா, சின்ன சின்ன குடிச்ச போட்டுக்கின்னு, தலையெல்லாம் வாராம, ஒரு மாதிரி எப்ப பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கின்னு, குழந்தைங்கலாம் உடம்பு ஊத்தாம, குழந்தைங்களாம் ஓன்னு அழுதுக்குன்னு அப்படி கிடப்பாங்கல்ல, அதை பார்த்தாலுமே அவங்க அங்கதான் இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். அதோட சந்தோஷம் ஒண்ணு இருக்குல்ல, அது வாய்க்கிலே வேற யாருக்கும் கிடைக்கவே கிடையாது. அவங்க அங்க இருந்து மீட் எடுக்கும் போது கூட அந்த சந்தோஷம் இருக்காது. அவங்க வீட்டுக்கு போக சொல்ல அவங்க முகத்துல அவ்வளவு கோடி சந்தோஷம் தெரியும். அது இப்ப விஜய் சார் எவ்வளவு அளவுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி சந்தோஷம் அங்கதான் நீங்க கனெக்ட் பண்ணிக்கிறீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே ஒருத்தர் அதுக்கப்புறம் தான் நிறைய கேஸ் எல்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சோம். நிறைய கொத்தடிமை மாட்டேங்கிற மக்களை ஆரம்பிச்சோம். நாங்க நிறைய ட்ரைனிங் எடுத்துக்கணும், நிறைய மீட்டிங் போடணும் அப்படின்னு நிறைய அந்த மாதிரி அதை தொடர்ந்து அப்படியே வேலையாவே அடிச்சு அதுக்காக என்னென்னலாம் பண்ணணும், என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி. ஓகே, அடுத்தது விஜய்க்கு வருவா. எவ்வளவு பிடிக்கும்? ரொம்ப மேடம். எந்த அளவுக்குனாக்கா நான் சொல்லணும்னாக்கா, இந்த வானம் இந்த பூமி இருக்குல்ல, அது எவ்வளவு ஹைட்டுன்னு எனக்கு தெரியாது. வானம் பூமியா? இது விஜய் பத்தி பேசினா அது வானம், இது பூமி இல்ல, இந்த ஹைட்டுக்கு எவ்வளவு ஹைட் இருக்குன்னு எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு பிடிக்கும். எனக்கு தெரிஞ்சு உங்க ஹஸ்பண்ட் கிட்ட கூட இப்படி கவிதையா பேசிருக்க மாட்டீங்க இல்லதானே? ஆமா மேடம், பேசுனது இல்ல. எங்க வீட்டுக்காரே என்னோட பிறந்த நாளுக்கு என்ன தெரியுமா பண்ணாரு, எகிரி குச்சிருப்பாரு. நான் காமிச்சோன்னே, என்ன நீ அப்படி பெருசா குத்துருவ அப்படின்னு சொன்னேன் நானு. நீ எகிரி குச்சிருப்பாரு, நான் குதிக்கலாம் மாட்டேன், நீ கேட்டு அப்படின்னு சொன்னாரு. காமிச்சு நான் கேட்டேன் பாரு, கொடுத்தாரு.
பார்த்தா அதை பிரிச்சு பார்த்தாக்க விஜய் சார் என்ன எனக்கு எப்படி இருக்கும் எகிரி எகிரி குதிக்கணும் மேடம் தோணுச்சு. அந்த போட்டோ தான் அங்க மாட்டி வச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவர் கூட நின்று எடுத்துக்கணும், அவரு கூட பேசணும் அப்படின்னுட்டு. எந்தெந்த படம் எல்லாம் பாத்திருக்கீங்க? எல்லா படமும் பாத்திருக்கேன் மேடம். அவரு எந்த படம் எடுத்தாலும், ஆனா அந்த விஜய் சேதுபதி சார் கூட எடுத்தாருல, அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு மேடம். எனக்கு விஜய் சேதுபதி சாரையும் பிடிக்கும். யாருக்கு இது பண்றது அப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சு. சரி, 2 பேரும் அடிச்சுக்கிறாங்களே அப்படின்னு. 2 பேரும் ரொம்ப அடிச்சுக்கிறாங்க, 2 பேரும் ரொம்ப சண்டை போட்டுக்கினாங்கல்ல, அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அழையா வந்து இன்னொரு வாட்டி பாக்க அடுத்தாடின்ட்டு. விஜய் சேதுபதி சார் ஏன் பிடிக்கும்னாக்கா, அவர் எங்க சங்கத்துக்காக 5 லட்சம் ரூபாய் காசும் ஒரு காரும் கொடுத்துருக்காங்க. அவர் கேட்டாரு, உன்னோட கனவு என்னம்மா அப்படின்னு. எனக்கு பெரிய கனவு சார், சொந்தமா ஆபீஸ் இல்லை எங்களுக்கு, அதோட சொந்தமா ஒரு கார் இல்லை சார் அப்படின்னு. என்னத்துக்குமா காரு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. கார் என்னத்துக்குனாக்கா, நாங்க கொத்தடிமே மாட்டேன்னுக்கிற மக்களை மீட் எடுக்கும் போது ஆர்டிஓ சார் 2 மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லும் போது நாங்க 3 மணிக்கு தான் சார் போறோம். ஏன்னா நாங்க பஸ்ல போயிட்டு இறங்கி உள்ள போறதுக்கு லேட் ஆயிடுது சார். இதே ஒரு காரா இருந்தாக்கா கொஞ்சம் சீக்கிரமா ஒரு சொல்ற டைமுக்கு நாங்க போயிடுவோம்ல, அதுக்காக தான் சார் கார் வேணும். ஆபீஸ் என்னத்துக்குமா அப்படின்னு. நாங்க கொத்தடிமே மீட் எடுக்கிற மக்கள் அந்த ஃபைல் எல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்காக ஒரு ஆபீஸ் வேணும். அதனால 5 லட்சம் ரூபாவும் ஒரு காரும் அவரோட முதல் அவர் வேலை பார்த்து வாங்கின ஃபேவரட் காரம் வெளியே நிக்கிறது விஜய் சேதுபதி சார் கொடுத்த கார் தான் அது. அந்த காரும் 5 லட்சம் ரூபாவும் காசும் கொடுத்தாரு. இன்னைக்கு 100 பேருக்கு மீட் எடுத்திருக்கோம் அந்த காரை வச்சு. அந்த காரால 100 பேரை மீட் எடுத்துருவோம். அவங்க சொல்ற டைம் கரெக்டா டைமுக்கு போய் நிக்கிறோம். அதுக்கு முன்னெல்லாம் திட்டு வாங்குவோம் ஒரு கவர்மெண்ட். ஏமா இவ்வளவு லேட்டா வந்துட்டீங்களாம்மா, நம்மளுக்கு லேட் ஆயிடுச்சாமா அப்படி சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை அவங்க சொல்றதுக்கு முன்னாடி நாங்க போய் ஒரு நிமிஷம் முன்னாடி நிக்கிறோம். அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். நல்லதுதான். அங்க நாங்க வேலை பார்க்குற இடத்துல நைட்ல படுத்துட்டே இருப்போம். அங்க ஒரு ஏர்ஃபிளைன் ஒண்ணு போவோம் மேல. அப்படியே மேல போக சொல்ல நான் அதை பார்த்தோன்னே நினைப்பேன், நம்ம இந்த ஏர்ஃபிளைன்ல ஒரு நாளைக்காச்சும் ஒரு நாள் போனோம். நம்ம எப்போதும் இதெல்லாம் போக முடியாது, அதெல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்க தான் போவாங்க, நம்மளெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். ஆனா நானு அந்த ஏர்ஃபிளைன்ல அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன். எப்ப போனீங்க? போய் 3 வருஷம் ஆகுது. GSNL அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெட்வொர்க் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க அமெரிக்காவில. அந்த GSNL நெட்வொர்க்ல நான் ஒரு தலைவரா என்ன போட்டு வச்சுனாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த உலக அளவு நெட்வொர்க் மேடம். இது எங்கெங்கெல்லாம் கொத்தடிமை மட்டும் இல்லாம கொத்தடிமை, இந்த வன்கொடுமை சட்டம் அப்படி அது இந்த மாதிரி நிறைய பிரச்சனை, துப்பாக்கி அளவத்தவங்க ஒவ்வொரு நாட்டுல இருந்து வந்திருக்காங்க. அவங்க நாட்டெல்லாம் சேர்த்து தலைவரா போட்டிருக்கும் போது ரொம்ப பெருமையா தானே இருக்கும். கண்டிப்பா. அவங்க பேசுற மொழி எல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. நான் பக்கத்துல அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. போகும்போது எப்படி இருந்துச்சு? இல்ல நாளைக்கு நம்ம கிளம்ப போறோம், நாளைக்கு ஃபிளைட்ல போகும் போதே என்னெல்லாம் பண்ணீங்க நீங்க? எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? பயமா இருந்துச்சு. நான் இந்த மாதிரி சேலை தான் கட்டிட்டு போவேன். ஆனா அவங்களே எங்க மேடமே எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. ஃபேன் ஷர்ட் எல்லாம் போட்டேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபேன் ஷர்ட்டை போட்டது, சுடிதார் இதெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லி போட்டு அதான் நல்லா இருக்கும், அங்க குளிரும், அதனால சொட்டர்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதெல்லாம் போடும்போது ரொம்ப சந்தோஷமா. நான் போட்டதே இல்லைல்ல, அதெல்லாம் போட்டனே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கொஞ்சம் ஜாலியா இருந்துச்சு. வேணும் ஃபிளைட்ல போகும்போது எப்படி இருந்துச்சு? ஃபிளைட்ல போறீங்க போகும்போது ஏர்போர்ட் உள்ள போகும்போதுலாம் ஐயோ நம்ம ஏர்போர்ட் பாத்துட்டுமே நினைச்சுனே கிட்ட போனோம். உள்ள போயிட்டு உக்காரும் போது கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஜன்னல்ல இருந்து கீழே பாக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா பாக்கலாம் முடியாது, அப்படியே கண்ணாடி தான் அது. உக்காருனே இருந்தேன். ஏர்பிளைன் அப்படி போ சொல்ல நல்லாதான் மேடம். அது மேல எனக்கு அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறேன். உக்காந்துக்கிறேன். எங்க மேடம் பயப்படாத சொல்றாங்க. இல்லை எனக்கு அப்படியே ஒதற ஆரம்பிச்சிச்சு. அப்படியே மேல அழுக்கா போயிட்டு அப்படி நிக்குது மேடம். அப்படியே அது செம பயமா இருந்துச்சு. உங்க குடும்பம் பத்தி சொல்லுங்க. நீங்க இவ்வளவு வெளியில நிறைய செஞ்சுட்டு இருக்கீங்க. தனக்குன்னு ஒரு இது நினைக்கிறது இருக்குல்ல, எனக்கு இதை செஞ்சுக்கணும், இல்லைன்னா இதை செய்யணும். எனக்குன்னு ரொம்ப பெருசா எந்த அவசியம் இல்லைங்க மேடம். என் பொண்ணை நல்லா படிக்க வைக்கணும். இப்ப என் பையனுக்கு கல்யாணம்லாம் பண்ணி வச்சாச்சா, இப்போ என் பொண்ணை நல்லா படிக்க வைக்கணும், ஒரு ஆர்டியோவா ஆக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு. என்னோட ஆசை தான். ஏன்னாக்கா நாங்கள் கொத்தடிமை மாட்டி நிற்கிற மக்களை மீட்டு எடுக்கிறதுக்காக ஒரு ஆர்டியோ சார் தேவைப்பட்டாங்க, கவர்மெண்ட் அதிகாரி தேவைப்படுறாங்கல்ல. அது என் பொண்ணா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன். வர காலத்துல என் பொண்ணா இருக்கணும். என் பொண்ணு அந்த கவர்மெண்ட் வண்டியில போக சொல்ல நான் உட்காரணும்னு ஆசைப்படுறேன். அது சந்தோஷம் போதும் எனக்கு.
நீங்க யோசிச்சு பாக்குறீங்களா, நம்ம எப்படி இருந்தவங்க, நம்ம எப்படி இருந்தா கல்காரில இது பண்ணிட்டு இப்ப நம்ம எங்களை இதெல்லாம் பண்றோமே அப்படின்னு ஏன்னா இருக்கும்ல. டைமா இருக்கு மேடம். ஒவ்வொரு முறையும் நினைச்சுப்பேன் நான் அந்த ஏர்பிளைன்ல போயிட்டு ஏறும்போது கூட நம்ம இத கனவு தானே கண்டோம், அப்படியே பலிக்குது அப்படின்னுட்டு. அது மட்டும் இல்லைங்க மேடம், நானு ஒவ்வொரு முறையும் கனவு காண்றேன்ல, ஏர்பிளைன்ல போனோம், அதோட மாரி கார்ல போனோம், வீடு கட்டணும், அதோட கனவு இதெல்லாம் சொன்னேன், எல்லாமே நிறைவேறிச்சு மேடம் எனக்கு. கண்டிப்பா. அது எப்படி எனக்கு அசால்ட்டா முடிஞ்சதுன்னு எனக்கு தெரியாது. இப்ப நிறைய நீங்க கனவு நீங்க காண்ற கனவுல பலிக்குது பலிக்குது. இப்ப 2வது முறையும் போறேன் இந்த 24ஆம் தேதி அன்னைக்கு. ஓ சூப்பர். எதுக்கு இந்த மாதிரி திரும்ப மீட்டிங் அண்ட் ட்ரைனிங் இருக்குமா? சூப்பர் சூப்பர். அதனால திரும்ப கூப்பிட்டுருக்காங்க, நான் தலைவர்ன்றதுனால போறேன். கண்டிப்பா கண்டிப்பா. ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு, பண்ணிட்டு எடுத்துட்டு வந்தோம், ஷூலாம் வாங்கி வந்தாச்சு. முன்னாடி கொடுத்தாங்க, இப்ப நம்மளே இப்ப வாங்கிடுறோம். அவங்கலாம் கூட வந்தாங்க. எனக்கு அவ்வளவு எடுக்க தெரியாது, எனக்கு எல்லாம் புதுசு. அதனால மேடமும் கூட வந்து எடுத்து கொடுத்தாங்க. எடுத்து கொடுத்து அவங்க அப்படி போயிட்டாங்க, நான் இப்படி அனுப்பிச்சு விட்டு. நல்லது நல்லது அக்கா. இன்னமும் நிறைய விஷயங்கள் நீங்க செய்யணும். இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருக்காங்க இவங்க இல்ல, இன்னும் நிறைய பேர் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்காங்களோ எல்லாரையும் மீட்டு கொண்டு வந்து உங்களை மாதிரி ஒரு வாழ்க்கை கொடுக்கறது இல்ல. கண்டிப்பா அது ஒரு பெரிய விஷயம் தான். சும்மா கூட்டிட்டு வரோம், சரி நீங்க உங்க வாழ்க்கையை பாத்துக்கோங்க அப்படின்னு விடாம அவங்களுக்கு என்ன வேணும், அடுத்தது என்ன பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே தேடி தேடி செய்யறது கண்டிப்பா ஒரு பெரிய விஷயம் தான். அமெரிக்கா போறீங்க, கூடிய சீக்கிரம் இங்கிலீஷ் பேசுறீங்க, கிளாஸ் எல்லாமே போங்க, போயிட்டு இங்கிலீஷ் பேசி அமெரிக்கால போய் பேசுறீங்க, அதை நாங்க வீடியோ பாக்குறோம். கண்டிப்பா கண்டிப்பா பாக்குறோம் பாருங்க.